ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா எப்போதும் எளிமையின் உருவமாக, அமைதியின் வடிவமாகத்தானே இருப்பேன். அப்படிப்பட்ட நானே இன்னைக்கு உன் மேலே கோபத்தோடு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னங்கிறத கேட்டு தெளிவடைஞ்சு உன்னை நீ மாற்றிக்கோ என் செல்லமே. நான் எத்தனையோ முறை உன்னை நல்ல எண்ணங்களோட இரு, நல்ல மனசோட இருன்னு தான் சொல்கிறேன். நீயும் அப்படி தான் இருக்க. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, உன்னால் சமாளிக்க முடியாத கஷ்டங்கள் வரும்போது, யாராவது உனக்கு எதிராக எதையாவது செய்யும்போது, உன்னையும் மீறி நீ தவறான விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிடுற. நடந்ததையெல்லாம் விட்டுட்டு இன்னையிலிருந்தாவது புது வாழ்க்கையை தொடங்கு. நல்ல எண்ணத்தோடும் நல்ல செயல்களோடும் நீ வாழ்ந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் உண்டாகும். இந்த சாயப்பாவை நம்பி வாழும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். நல்லவங்களை மதித்து நடக்க கற்றுக்கோ. அதன் மூலமாக உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருவேன். உன்னுடைய மனசில் நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். இத்தனை நாள் என்னை நம்பி பொறுமையாக காத்திருந்த உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என் செல்லமே. சரியான நேரம் வரும்போது என் அருளின் மூலமாக அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் மனசு சுத்தமாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ கேட்டதையெல்லாம் நானே உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான வெற்றியையும் நிம்மதியையும் உனக்கு கிடைக்க செய்வேன். ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுக்குற புது புது வாய்ப்புகளை சரியாக பிடிச்சு தக்க வச்சுக்கோ. நடந்ததையெல்லாம் விட்டுட்டு நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி யோசி. உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சேர்த்து நான் உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். என்ன நடந்தாலும் எதிலுமே அவசரப்படாத, பதட்டப்படாத. பொறுமையாக நீ இருந்தீனா சரியான நேரத்தில் என் அருள் முழுவதையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும்படி நான் செய்வேன். ஒரு நல்ல வார்த்தையை நீ பேசும்போது அது இன்னொருத்தர் மனசுக்கு ஆறுதலை கொடுக்கலாம், தைரியத்தை கொடுக்கலாம், அல்லது அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கூட அமைச்சு கொடுக்கலாம். அதனால் எப்போதும் இப்படி ஒருத்தர் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசி பழகு என் செல்லமே. துன்ப துயரம் எது வந்தாலும் நீ தைரியமான ஆளாக அதை சமாளிக்க கற்றுக்கோ. கஷ்டங்கள் வர்றதே உன்னை உயர்த்துறதுக்காகவும் உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றுறதுக்காகவும் தான்ற புரிதல் உனக்குள்ளே இருக்கட்டும். என்னை சரணாகதி அடைந்தனே, எதை நினச்சும் கவலைப்படாத. முழு மனசோடு என்னை சரணாகதி அடைந்த உனக்கு எல்லா விஷயங்களிலும் உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போலவே நான் செஞ்சு கொடுப்பேன். நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்கும். உன் நல்ல சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல நான் உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். உன் மனசாட்சி கடவுளின் குரலாக உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அதாவது உன் மனசுக்குள்ளே நான் இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன்னு சொல்கிறேன். என்னை சரணடைந்த நீ, என்னை முழுசாக நம்பி வணங்கும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். முழு மனசோடு என்னை சரணாகதி அடைந்த உனக்காகவே உன் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். இனி எந்த விஷயமும் உனக்கு நடக்காது, கிடைக்காதுன்ற பேச்சுக்கே இடமில்லை. உழைப்போடு கூடிய உன் நம்பிக்கை கண்டிப்பாக உனக்கு வெற்றியை தரும். வெறும் நம்பிக்கை மட்டும் போதாது, செயலும் முக்கியம். நீ செய்யும் செயல்கள் மூலமாக தானே நான் உனக்கான வெற்றியை கொடுக்குறேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்க யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். உன் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுடு. உன் கவலைகள், கஷ்டம் என அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை எல்லாம் இந்த சாயப்பா சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். நம்பிக்கையை நீ விதையாக போட்டு உன்னுடைய உழைப்பை அதில் நீராக ஊற்று. நம்பிக்கைங்கிற விதை உழைப்புங்கிற நீரோடு சேரும்போது கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இந்த சாயப்பா எந்த விஷயத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு துணையாகவே இருந்து உன் வாழ்க்கையில் ஒரு புது தொடக்கத்தை உருவாக்குவேன். நீ செய்யும் முயற்சிகளில் எல்லாம் நானும் உனக்கு துணையாக இருந்து நல்ல வழியை காட்ட போகிறேன். நம்பிக்கையுடன் இருந்தாலே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரிலும் என் அருள் உனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையை வச்சுக்கோ. நீ நினைக்கிறதுக்கு முன்பாகவே
எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக கொண்டு வந்து சேர்த்துறேன். வாழ்க்கையில் நீ எதை வேணால் நம்பி வாழலாம். ஆனால் இவங்க நமக்காக இதை செய்வாங்க, அவங்க நமக்காக வந்து நிற்பாங்கன்ற எதிர்பார்ப்பை மட்டும் நம்பக்கூடாது என் செல்லமே. காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும். சாயப்பா எல்லாத்தையும் சரி செய்வேன்ற நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கிட்டு உன் வேலையை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கான நல்லதை எல்லாம் நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பாக நான் நடத்தி கொடுக்குறேன். நிழல் கூட எப்போதும் உனக்கு துணையாக இருக்காது. ஆனால் இந்த சாயப்பா எப்போதுமே உன் கூடவே தான் இருக்கேன். நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சிலும் மூச்சிலும் கலந்திருக்க நான் உனக்கான மகிழ்ச்சியை வரமாக கொடுக்க போகிறேன். தேவையில்லாத விஷயங்களை யோசித்து நீ நிம்மதி இழக்க வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயம் தேவையில்லாதது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா தேவையான விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடும். எதிலும் ஏக்கம் கொள்ளவோ எதிர்பார்ப்பு கொண்டு வெறுமை கொண்டு தோற்று போகவோ வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நம்பி நல்ல நினைப்போட செயல்களை செய்ய பழகு. நீ பேசுகிற வார்த்தைகள் உண்மை அல்ல, உன்னுடைய உணர்வுகள் தான் உண்மை. உன்னுடைய உணர்வுகள் சரியாக நல்ல விதமாக இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்துடும் என் செல்லமே. மாற்றங்களை விட ஏமாற்றங்கள் தான் உனக்கு சிறந்த பாடங்களை கற்றுக் கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாராவது உன்னை ஏமாத்தினா அவங்களை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில் அவங்களுக்கான இடத்தை கொடுக்காதே. உனக்கு பிடிக்காத நபர்களை விட்டு ஒதுக்கி நின்னாலே உன் வாழ்க்கை சரியாயிடும். அடுத்தவங்க யோசனையை கேட்டு அடுத்தவங்க சொல்கிற அறிவுரையை கேட்டு நீ வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிச்சிடலாம் நினச்சின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உனக்கு அறிவுரை சொல்கிறவங்களும் யோசனை சொல்கிறவங்களும் நிஜமாவே நல்லவங்களா உன் மேலே அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க சுயநலத்துக்காக கூட எதையாவது ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம். அதனால தான் யார் அறிவுரை சொன்னாலும் யோசனை சொன்னாலும் நீ கவனமாக இருந்து உன் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை மட்டும் செய்ய பழகணும்னு சொல்கிறேன். உன் அருமை பெருமை தெரியாத விஷயங்களை உன் கூட வச்சுக்காத. உனக்கு தகுதியானது எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். யார்கிட்ட வேணாலும் நீ பேசாமல் இருக்கலாம், ஆனால் பிடித்தவர்களிடம் மட்டும்தான் மௌனமாக இருக்க முடியும். உனக்கு பிடிச்சவங்கக்கிட்ட நீ உரிமை எடுத்துக்கிறத எனக்கு புரியுது. என் அன்பு செல்லமே, உன்னை நம்ப வச்சு ஏமாத்துற துரோகிகளையும் உனக்கு கெட்டது செஞ்ச தீய மனிதர்களையும் இனிமேலும் நினச்சி அழுக வேண்டாம். எல்லாத்தையும் இந்த சாயப்பா நான் சரி செய்கிறேன். உன்னை வாட்டி விதைச்ச அத்தனை சக்திகளும் இன்னையோட சாம்பலாக போக போகுது. உன்னை ஏமாத்தினவங்க உன் கண்ணு முன்னாலேயே வந்து நின்று உன்கிட்டயே மன்னிப்பு கேட்பாங்க. நீ செஞ்ச நல்ல விஷயங்களுக்கெல்லாம் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நன்மையை நடத்தி தரப்போகிறேன். எதை தொட்டாலும் தடையாக இருக்கேன். கடன் சுமையும் கஷ்டங்களும் வாட்டி விதைக்குதேன். திருமணத்தில் தடைகள் இருக்குது, வேலையில் பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்தையும் யோசித்து நிம்மதி இழந்து தவிக்கும் உனக்கு இன்னையோட உன் கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போக செய்கிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது இனிமேல் நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ சிந்தின கண்ணீருக்கும் கவலைப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த சாயப்பா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என் செல்லமே. நீ கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கே உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வரணும்னு முடிவெடுத்துட்டேன். தீய சக்திகளை எல்லாம் தகர்த்தெறிந்து தூக்கி போட்டு உனக்கான நல்லதை சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். உன்னை மட்டம் தட்டியவர்கள் முன்பாக உன்னை மகுடம் சூட்டி அமர வைக்க போகிறேன். உன் உழைப்பை சுரண்டியவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து காணாமல் போயிடுவாங்க. நீ இழந்த செல்வமும் கௌரவமும் கூட இன்று முதல் உன்னை தேடி வரப்போகுது. இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராக இரு. கவலைகள் உன் மனதை ஆட்டி படைக்கும் போதெல்லாம் இந்த சாயப்பா என்ன நினச்சிக்கிட்டினா உன் பாரத்தை நான் சுமந்துக்கிட்டு உன்னை நல்லபடியாக நிம்மதியாக வாழ வச்சிருவேன். உன் வீட்டில் இருக்க குழப்பங்கள் அனைத்தையும் விலக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியை நான் கொடுக்க போகிறேன். நீ எடுக்கும் எல்லா முடிவுகளிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றி காட்டுறேன். நீ செய்யும் செயல்களிலும் உனக்கான காரியங்களிலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைக்க போகிறேன். உன் கண்ணு முன்னால் இருக்கும் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன்னை தோக்கடிக்கணும், உன்னை சிறுமைப்படுத்தணும்னு நினச்சவங்க இப்போது நீ உயர்வடைவதை கண்டு வியக்க போகிறாங்க. ஒரு குழந்தையை போல தான் நான் உன் கூட விளையாடிக்கிட்டு இருக்கேன். உன்னை காக்கும் தகப்பனாக இந்த சாயப்பா இருக்கும்போது ஒரு பிள்ளையாக நான் உன்கிட்ட விளையாடுறதுல தப்பு இல்லை தானே?
என் அன்பு குழந்தையான உன்னை ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையில் ஏற்றங்களை கொடுத்து உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே உன்னை எதிர்ப்பவர்கள் யாரும் என் கண்ணு முன்னால் நிற்கவே முடியாது. உன் கவலைகளை எல்லாம் கரைத்து உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன்.